வணக்கம். இங்கிலாந்து ராணி இறந்து விட்ட உடனே இங்கே பல அடிமைகள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னவோ அவங்க அம்மா இறந்தது மாதிரி, இல்லைன்னா அவங்க பாட்டி இறந்தது மாதிரி எல்லாம் வருத்தப்படுறாங்க. ஒரு ராணிங்கிறவ அந்த அந்த நாட்டில் இங்கிலாந்து நாட்டில் ராணியாக இருக்கிறவ உலக நாடுகள் 20 நாடுகளை அடிமைப்படுத்தி நாடுகளுடைய மக்களை கொடுமைப்படுத்தினவள இறந்து போனால் அவள் ஆண்டு அனுபவித்து சுகபோகமாக நல்லா வாழ்ந்து இறந்து போகிறவள நாய்களுக்கு பிஸ்கெட் போடுற மாதிரி மக்களுக்கு உணவுகையை காசையும் பிஸ்கெட்டாக போட்ட அவள் இறந்து போனால் நமக்கு என்ன வந்துச்சு? இங்கே அடிமைகள் இன்னும் அம்மா இறந்த மாதிரி அழுகுறான். வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இதுலேயும் வைக்கிறத பார்த்தா, இந்த அடிமைகள் செய்கிறத பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த அம்மா இறந்ததுக்கு இவன் ஏன் வருத்தப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த அம்மா தன்னுடைய பழக்க வழக்கங்களுக்கு தான் வழிபடுகிற தெய்வங்களுக்கு நேர்மையாக இருந்துச்சு. ஆனால் நேர்மையாக இல்லை. அவங்க ஒரு கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவங்க எப்படி இருக்கணும்? ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுற மாதிரி இருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க? உலக நாடுகள் பூரா ஆதிக்கத்தை செலுத்தினாங்க, அடித்து பிடிச்சாங்க. வர்த்தகங்கிற பேரில் வஞ்சகத்தால் பல நாடுகளை பிடிச்சாங்க. இதெல்லாம் கிறிஸ்துவ மதத்தினுடைய அப்படின்னா இவங்க சொல்லுகிற ஆண்டவர் இயேசுநாதருடைய வழிபாடாது. வழிபாடை பின்பற்றுறவங்க அந்த வழிபாடு முறையில் இருந்திருக்கணும். அந்த வழிபாடு முறையிலே இல்லை. அந்த வழிபாடுக்கு எதிரான முறைகள் இருந்தவங்கள அவங்க இறந்து போனதுக்காக இவன்லாம் கிறிஸ்தவன். இங்கே சில பேர் கிறிஸ்தவர், நாங்களாம் கிறிஸ்தவர்கள்னு அழுகுறான். ஏண்டா, கிறிஸ்தவம் என்பது நீங்கள் சொல்லுகிற அந்த தன்மை எப்படிப்பட்ட தெரியுமா? எளிய மக்கள், அதான் ஒடுக்கப்பட்ட மக்கள் காக போராடியவர் தான் ஆண்டவர், நீக்கு இயேசுநாதர். ஆனால் இந்த அம்மா செஞ்சதெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குனதும் அடக்குனதும் கொத்தா மக்களை கொன்னதுமே அவங்களுடைய பணி. இவங்களுக்காக ஏன்டா கண்ணீர் சிந்துறீங்க? உங்கள் அப்பா அம்மாவுக்கு முதல்ல நீங்கள் ஒழுங்காக சோறு போடுவீங்களா? உங்கள் அப்பா அம்மாவை ஒழுங்காக பாதுகாத்துக்கிட்டீங்களா? இங்கே இருக்கிறவங்கலாம் அடிமை புத்தி. இந்த அடிமை புத்தி மாறாமல் இந்த தேசம் எப்போ விடுதலை பெறும்? இந்த அடிமை புத்திகளை, இந்த மாதிரி அடிமை நாய்கள் மாதிரி நம்ம இருக்கிறோமே, இவர் உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் இருக்கீங்களே. இறந்துட்டு அது 90 வயசு தாண்டி இறக்குது. அது நல்ல உலக நாடுகளை முழுவதும் ஆக்க வச்சு, அது எல்லா சுகத்தையும் அனுபவிச்சு அடுத்தவங்களை அடிமைப்படுத்தி பெரிய சுகத்தை எல்லாம் கண்டு செத்து போகிற பொம்பளைக்கு இவனுங்க எல்லாம் கண்ணீர் சிந்துறான். ஆனால் கண்ணீர் சிந்தரவர்களை பார்த்து நான் கேட்குறேன், இனிவரும் காலங்களாச்சும் உங்களை நீங்கள் யாருன்னு அறிஞ்சுக்கோங்க. எல்லா வளமும் இருக்கிற நாடு, எல்லா அறிவும் பெற்றிருக்கிற நமது நாடு. இப்படிப்பட்ட நாட்டு மக்களை அடிமைப்படுத்தினாங்க. அடிமைப்படுத்தினவங்க தங்களுடைய மதத்தை வழிபட்டு இருந்ததா, இயேசுநாதரை அவங்க முறையாக கும்பிட்டு இருந்தா இந்த மாதிரி உலக நாடுகள் அடிமைப்படுத்த முடியுமா? அவங்க ஒரு கன்னத்தை அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டணும், ஒற்றுமையை கொடுக்கணும். அந்த ஒற்றுமையை கொடுக்காதவர்கள் இந்தியாவில் சர்ச்சுகளில் நிர்வாகத்தின் பேரில் தீர்ந்து போன அங்கே புழுத்து போன மாவு, வீணாக போன பால் பவுட்ரு, ரொட்டிகள், இதையெல்லாம் கொண்டு வந்து நாட்டு மக்களுக்கு கொடுத்து மதத்தை மாற்ற முயற்சி பண்ணவங்க உங்களுக்கு. ஏன்னா இந்த நாடு மீண்டும் மீண்டும் அடிமையாக இருப்பதற்கான ஒரு முயற்சி எடுத்தாங்க. நீங்கள் சரியாக உங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் எழுசுபுத்தி ராணிக்காக இங்கே கண்ணீர் சிந்துறவங்க ஒன்று ஓடி போயிருங்க, நாட்டை ஓடி போங்கடா, போய் இங்கிலாந்தில் போய் இருந்துக்கோங்க. எதுக்கு இங்கே இருக்கீங்க? இனிவரும் காலங்களாச்சும் நீங்கள் யார் என்று உணர்ந்து இந்த நாட்டில் வாழ கற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.